In the name of God, the most merciful, the most beneficent. NLSM message, Holy Academy lecture, Financial Accounting, Fundamentals of Accounting. And this is chapter 2, part B, in which we are discussing accounting concepts and conventions under which this part of this episode, we are discussing about basic principles. So, we have already seen that accounting principles are basic guidelines that provide standard for scientific accounting practices and procedures based on which the accounting records and accounting reports are prepared in order to ensure uniformity, consistency and understandability. Idha pathi nama paathom. Now, this part of lecture, that because in the previous part A, we had discussed about all the basic assumptions within the accounting concept and conventions, which talks about business entity concept, going concern concept, money measurement concept, accounting period concept and accrual concept that we had seen in the last lecture. And in this part, we will be discussing about the basic title as classified as basic principles, where we are going to discuss about revenue realization concept, matching concept, full disclosure concept, dual aspect concept, verifiable objective evidence concept, historical cost concept and balance sheet equation concept. And then in the continuing lecture, that we will be discussing about materiality concept, rather we can say materiality convention, consistency concept, consistency convention, conservation concept and timeliness concept, industry practice concept. So, revenue realization concept. Revenue should be recorded only when it is realized. When we do the realization of that particular revenue or the income, then only it should be recorded. How do we realize? Realize doesn't mean that you have to get the cash. If there is a commitment also, it is the realization. If we are doing sales, and sales can be on cash basis or on accrual basis. But once it is committed, order received, agreement accepted, and then sale is the goods transferred to the buyer, then the sale is completed. At that point only it can be realized, considered as realized. Then only it should be recorded. Thus, mere getting an order from the customer won't make it eligible to recognize as revenue. Just getting order on the J or Patamuta, Sibuli, order. Okay, we have to give the quotation, price, accept, order. Order, we have to accept, agree, accept that order. Okay, select Kalapuram, select Kalapi, payment Wangalan, Wangalatium, and the commitment on the Tirupadi, well, accrual basis, record for Mudia. Profits can only be booked when sale has taken place. Then only we can consider sale has taken place. When assets are recorded at historical value, any change in value is to be accounted only when the business realizes it. If assets, for example, stocks, closing stock, and the closing stock, value, so it is on based on the historical cost purchases. That we assess the quantity of the closing stock and now we have to fix the value. Mainly because the value of closing stock has gone up. If on the value of the closing stock 10 muta 20 muta closing stock irukku adu market la virka pona kudi innikku ulla rate undu nama vaangna historical cost oda kooda irundha kuda nama andha rate la undu adu andha vaangna rate la undu nama market la ulla value ku edaila ulla andha profit undu nama earn panna da karuga pona mudiyadhu. Merely because the value of closing stock has gone up, it does not mean profits have been earned. Nam ondhu indha historical cost la adhu po vechirukkom. When we can realize that earning only when selling and then closing stock la sale panna mudichuna, that time after the sales, then okay, we can earn that things. Adhaanga nama another example. But gold bought at rupees 1 lakh, 1 lakh gold. Now the value of gold increased to 10 lakhs suddenly. So, daily
அக்கௌண்ட் ரெக்கார்ட்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. இந்த பேலன்ஸ் ஷீட் த கோல்ட் வேல்யூ மஸ்ட் பி ஷோன் அட் காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ். நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கினோமோ அந்த பர்ச்சேஸ் ரேட்ல தான் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம காமிக்க முடியும், அண்ட் நாட் ஆன் மார்க்கெட் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ 10 lakhs இருக்கும், பட் காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ் வந்து 1 lakh தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இஃப் யூ செல் த கோல்ட் அட் மார்க்கெட் வேல்யூ தென் யூ கேன் புக் த ப்ராஃபிட். நம்ம அந்த கோல்டை சேல் பண்ணிட்டோம்னா ஓகே, அப்போ நம்ம அந்த புக் த ப்ராஃபிட் வந்து நம்ம ரெவன்யூ ரியலைஸ் பண்ண மாதிரி கருதி நாம ரெக்கார்ட் பண்ணலாம். அக்கார்டிங் டு FASB, that is Financial Accounting Standards Board in US, revenue should be recorded when the revenue generating process has been completed. அதாவது ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் எல்லாம், ஒரு சேல் வந்து முடிஞ்சிருச்சுன்னா ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுன்னா, ஒரு சர்வீஸ் முடிஞ்சு நம்ம பில்லாம் கொடுத்து பழக்காக வந்துட்டோம்னாக்கா ஸோ தட் இஸ் த ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு உற்பத்தி ஏதோ வாட் எவர் இட் இஸ் தட் ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் ஹஸ் பின் கம்ப்ளீட் ஆனதுக்கு பிற்பாடு தான் வி கேன் த ரெவன்யூ ஷுட் பி ரெக்கார்டட், ஆர் வென் இட் ஹஸ் பீன் ஏர்ன்ட் ரேதர் தேன் வென் த பேமெண்ட் ஆஃப் ரெவன்யூ இஸ் ஆக்சுவலி இஷ்யூ. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு சேலுக்காக ஒரு பொருளை வாங்குறேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துட்றாரு, ஒரு 50% 75% 90% பணம் வந்துடுது, 90,000 வந்துடுது, 1 lakh ஒர்த்தான சேலுக்கு. அந்த பணம் வந்தோடனே அந்த சேல் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணலாமா கூடாது. ஸோ தட் இஸ் த மீனிங் ஆஃப் இயர், வென் இட் ஹஸ் பீன் ஏர்ன்ட், நம்ம ஒன்றும் பொருள் அனுப்பலை, விற்று முடியலை, தென் ஒன்லி இட் இஸ் ட்ரீட்டட் அஸ் த ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் ஹஸ் பீன் கம்ப்ளீட்டட். ஸோ அப்போ தான் அந்த ஏர்னிங் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ தட் இஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ அன்டில் தட் வாட் எவர் அமௌண்ட் வி ரிசீவ் இட் ஷுட் பி ட்ரீட்டட் அஸ் அட்வான்ஸ் ரிசீவ் and it should be treated as a liability. By leveraging the revenue recognition principle, the company maintains a steady balance of cash going out and revenue coming in, hence a more accurate picture of the company's financial health. ஏன்னா நம்ம கம்பெனிக்கு வர்ற பணம் வந்து ஒரு லியபிலிட்டியா இல்லை இன்கமா அப்படிங்கிறது கூட இந்த ரெவன்யூ ரெகக்னிஷன் ரியலைசேஷன் கான்செப்ட் மூலமும் நம்ம வந்து தெளிவடைய முடியும். அதை நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணும். So, எப்படி பார்க்கலாம், ரெவன்யூ ரெகக்னிஷன் ஸ்டாண்டர்ட் டஸ் மேக் அலவன்சஸ் ஃபார் பேமெண்ட்ஸ் தட் கம். அப்படின்னா முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு பேமெண்ட் வந்து இயர்லியாக வரலாம், இல்லைன்னா பேமெண்ட் லேட்டாக வரலாம், இல்லைன்னா பேமெண்ட் நாட் அட் ஆல் கமிங். இந்த மூணு சுச்சுவேஷன்லையும் எப்படி நம்ம இந்த ரெவன்யூ ரெகக்னிஷன் கான்செப்டு நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்க்கணும். இயர்லினா என்ன, ரிசீவ்ட் இன் அட்வான்ஸ். அப்போ சேல் ப்ராசஸ் வந்து இன்னும் முடியலை, அது ரெவன்யூ ஜெனரேட்டிங் process has not yet been completed அப்படினா, then we have to treat that as a liability. Advance received account la vechirnom, received in advance it should be treated as liability. Suppose late a varalam upon completion and the sale mudinjiruchu ana payment innum varala, so but completion the sale revenue generating process undu completed aichu, appo revenue recognized only upon completion and it can be recognized as accrual basis if the payment is still outstanding. இப்போ இந்த மாட்டத்தில் கேஷ் வந்துட்டா ஓகே நல்லது, நம்ம அப்பவும் நம்ம ரெவன்யூ ரெகனைஸ் பண்ணிக்கலாம், வராதிட்டையும் கூட அக்ரூவல் பேசிஸ் அக்கௌண்டிங் படி நம்ம அதை ரெகனைஸ் பண்ண முடியும். அவர் பேரில் டெட்டர்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி டெபிட் பண்ணிட்டு நம்ம சேல்ஸை கிரெடிட் பண்ண முடியும், அது ஒரு தப்பு இல்லை. அல்ல அது மாதிரி வந்து நம்ம கொடுக்க முடியும், அவுட் ஸ்டாண்டிங்கில் இருக்கும், இல்லைன்னா அக்ரூவல் பேமெண்ட்டாக அது இருக்கும். ஓகே, ஸோ தட் இஸ் த திங். ஆர் நாட் அட் ஆல் அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம சேல் முடிஞ்சிருச்சு பணம் வர வேண்டிய பணம் வரவே இல்லை, அப்போ இன் ஃபியூச்சர் இட் வில் பிகம் அ பேட்டர்ஸ். அப்போ நாட் அட் ஆல்ங்கும் போது நம்ம சேல் ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் முடிஞ்ச உடனே வி வில் பி ட்ரீட்டிங் ரெக்கார்டிங் அஸ் சேல் வாட் எவர் தட் ரெவன்யூ இன்கம் அக்கௌண்ட். அப்புறம் அதுக்கு ஒரு டெட்டர்ஸ் அக்கௌண்ட்டில் இருக்கும், அந்த டெட்டர்ஸ் அக்கௌண்ட் குறிப்பிட்ட காலக்கெடுக்கும் பிற்பாடு நம்ம செருப்பு தெரிஞ்சவனையும் வாங்கிறதுக்கு அலைஞ்சி அலைஞ்சி கேட்டு கேட்டு பார்த்து கிடைக்கலங்கிறதுக்கு பிற்பாடு நாம் என்ன பண்ணுவோம், அந்த பேட்டர்ஸ்னு நம்ம முதல்ல டவுட்ஃபுல் டெட்ஸ்னு வைக்கலாம், வரும் அல்ல வராது அப்படிங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பேட் டெட்ஸ்னு குறிப்பிடலாம். ஸோ தட் இஸ் த டிஃப்ரெண்ட் திங். ஓகே, ஸோ இந்த மூணு நிலையையும் இந்த ரெவன்யூ ரியலைசேஷன் கான்செப்ட் வந்து பிரித்து காட்டுது. அது நம்ம இப்போ கிளைண்ட் பேசியும் இயர்லி, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்த்த என்னுடைய உதாரணம் தான் இங்கே. இப்போ கிளைண்ட் பேசியும் இயர்லி, ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ரெக்கர் யர் டெபாசிட் அஸ் பார்ட் ஆஃப் யுவர் கான்ட்ராக்ட், தென் த ரெவன்யூ ரெகுலேஷன் பிரின்சிபல் ஸ்டேட்ஸ் தட் யூ ஷுட் ரெக்கார்ட் த ரெவன்யூ அஸ் யுவர் லியபிலிட்டி. ஏன்னா இன்னும் வந்து the revenue generating process complete avala, sale no mudiyala appadi artham. After you complete the work and the contract is satisfied, you can change the recording from liability to revenue. Appa advance la marubadi debit pannite inga sales account la credit panna mudiyum, illa income account la nama
starts as a matching concept. Matching concept la enna, both the effects of revenue and expenses of a given business event must be recognized in the same accounting period. Udhaaranam revenue event appdi paatha illa or sales thodandhu sales irukku adhe mari adhudaiya expense event paatha purchases and expenses related to that purchases indha rendu vandu matching a irukku nam vandu or or 10 mu 100 mutta or arisiyo edho or porul illa or quantity 100 kilo illa 100 ton nam vandu indha or varshathula vittirukomna andha 100 ton kottu varadhukku undana selavu irukla andha selavu ella vandu matching expenses so appa rendu me matching concept appa that is the idea both the effects of revenue and expenses of a given business event must be recognized in the same accounting period indha varshathiliye and accounting mudichirum ena revenue ku vandu salaidu panam vandu next year la varalam next accounting period la varalam but we should according to the matching principle we should bring it adhe mari sala selavu aitta nam onnu panam kudukama adha accrual la nikkala outstanding la nikkala or salary yo edho or illa nama purchase panna aalukku panam kudukamalo irukalam but we should bring it on accrual accounting bringing to the same accounting period adanga maina nama paaka mudiyum thus revenue during an accounting period are matched with associated expenses incurred for earning that revenue in order to get the correct calculation of net income padiraka pa associated expenses na ina revenue of an accounting period abdigire paapom for example sales or cash sales avu irukala and ipo vandu cash sales avu irukala accrual avu irukala varandiya avu irukala so idella vandu revenue la on aayirum and accounting period la during an accounting period அதே மாதிரி அப்ப அந்த அதுக்கு உண்டான செலவு என்னலாம் எக்ஸ்பென்சஸ் பாத்தியா ஓபனிங் ஸ்டாக் என்ன இருந்துச்சு இங்க அந்த அக்கவுண்டிங் பீரியட்ல ஒருத்தர் போன அக்கவுண்டிங் பீரியட்ல க்ளோசிங் ஸ்டாக் இருந்தது இந்த அக்கவுண்டிங் பீரியட்ல ஆல்ரெடி ஓபனிங் ஸ்டாக்ல இருக்கும் அடுத்து பர்சேசஸ் கேஷ் பர்சேஸ் இருக்கலாம் இல்ல அக்ரூவல் பர்சேஸாவும் இருக்கலாம் அப்புறம் இது சம்பந்தப்பட்ட ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் எல்லா எக்ஸ்பென்சஸும் கேஷ் இல்ல கொடுக்க வேண்டிய பணம் அவுட்ஸ்டாண்டிங் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் சேர்த்து இருக்கும் இப்போ இதுல இதெல்லாம் நம்ம எடுத்துறோம்னா பிகாஸ் we need to have a matching concept மேட்சிங் இல்லையோ அதெல்லாம் இங்க கழிச்சுக்கிறோம் ஏன்னா ப்ரீபெய்டு எக்ஸ்பென்ஸ் அடுத்த வருஷத்துக்கு உண்டான சில பேமெண்ட் நம்ம கொடுத்துருப்போம் செலவுல அடுத்த அக்கௌண்டிங் பீரியடுக்கு உள்ளது அதெல்லாம் ப்ரீபெய்டாக கழுதி கழிச்சிருவோம் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து கழிச்சிடுறோம் அதே மாதிரி க்ளோசிங் ஸ்டாக் வந்து பிகாஸ் இட் ஹாஸ் நாட் டேக்கன் ரெவன்யூ ஆஃப் திஸ் சேல்ஸ் இது வந்து இந்த க்ளோசிங் ஸ்டாக் வந்து இன்னும் இருக்குது நெக்ஸ்ட் அக்கௌண்டிங் பீரியட்ல தான் இது இட் கேன் ஜெனரேட் ரெவன்யூ ஸோ தேர்ஃபோர் வி டிடெக்ட் தட் ஆல்சோ இதான் வந்து நம்ம மேட்சிங் கான்செப்ட்ல எக்ஸ்பென்ஸ் அசோசியேட்டட் எக்ஸ்பென்ஸ் இந்த சேல்ஸுக்கு இந்த ரெவன்யூக்கு அசோசியேட்டட் எக்ஸ்பென்ஸை மட்டும் நமக்கு அக்கௌண்ட் பண்ணுறோம் அதே மாதிரி இன்கம் சைடில் ரெவன்யூ சைட்லையும் ஏதாவது ஃபியூச்சரில் கொடுக்கக்கூடிய சேல்ஸுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்டாக ரிசீவ் பண்ணிங்கன்னா அதையும் நம்ம கழிச்சிடும் பிகாஸ் த இன்கம் ரெவன்யூ ஜெனரேஷன் ப்ராசஸ் ஹஸ் நாட் பீன் கம்ப்ளீட் அதையும் நம்ம கழிச்சிடும் தேர் ஃபார் திஸ் டூ ஆர் மேட்சிங் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இன்னும் உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா So the associated expenses to earn the revenue or pakka varudhu nama and kalichu kalathu poga varudhu and revenue earned during an accounting period nama sales idu varudhu rendu varudhu then we take the net income because if the revenue is more than this associated expenses it become as net income if the revenue is unfortunately less than the associated expenses it become net loss so idu dhaan undu idu kudukkuradhu and matching concept porudhu namakku varudhu illana enna nadakkum ellame undu the prepaid expenses closing stock la nama kalikkama ponnumnaaka expenses kooda kaamichi so the net income namakku theriyam porum adhe mari indha advance received la nama kalikkama irundhumnaaka revenue kooda kaamichi maybe net income jaasthiya kaamichu idala undu kulappatha So, it is based on accrual concept and periodicity concept. The matching concept is in accrual we include periodicity concept and the corporate accounting periodicity concept we include the matching concept. Periodicity concept fixes the time frame for measuring performance and determining financial status. Okay? That's what we need. All expenses paid during the period are not considered but only the expenses related to the accounting period are Consider. On the basis of this concept, adjustments are made for outstanding and prepaid expenses. நம்ம உதாரணத்துல பார்த்தோம் இல்லையா? So that is the idea.
also due provisions are made for depreciation of the fixed assets, bad debts relating to the accounting period. Fixed assets ki ellathukku nam depreciation la calculate panni kalikkiradhu kaaranamna the fixed assets can be useful for more than one accounting period. So adha vandu nama depreciation panni konjam konjama nama expense la kaamichu kalichittu varrom adhu oru kaaranam. Rendavathu vandu the bad debts adhe maari dhaan oru periya kadan நமக்கு வராம போயிடுச்சு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வந்து பேட் டெட்ஸ் ஆயிடுச்சு அது ஒரே எட்டு வருஷத்துல நம்ம அஞ்சு லட்சம் கடனையும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து அதுலேயும் கூட வந்து இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் வரும் அதாவது அந்த வருஷத்தினுடைய இன்கம் பூரா லாஸாக தெரியும் ஸோ அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட் டெட்ஸை வந்து நம்ம வந்து ப்ரொவிஷன் ஃபார் பேட் டெட்ஸ்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சிட்டு வர்றதும் கூட நம்ம நடக்கும் அதையும் நம்ம பார்க்கலாம் பிளஸ் இட் மேட்சஸ் த ரெவன்யூஸ் ஏர்ன் டூரிங் அன் அக்கௌண்டிங் பீரியட் வித் எக்ஸ்பென்சஸ் இன்கர் டூரிங் த பீரியட் அந்த பர்டிகுலர் பீரியட்ல உள்ள ரெவன்யூவும் பர்டிகுலர் பீரியட்ல அந்த ரெவன்யூக்கோட அசோசியேட் ஆன எக்ஸ்பென்சஸும் கருதப்படுகிறது அதுதான் வந்து மேட்சிங் கான்செப்ட்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய கருத்து ரெவன்யூ எஃபெக்ட் விச் ரிசல்ட்ஸ் இன் இன்க்ரீஸ் இன் ஓனர்ஸ் ஈக்விட்டி இன் எவ்ரி ரெவன்யூ ஜெனரேட்டிங் ப்ராசஸ் தெர் பி அ ரெவன்யூ எஃபெக்ட் விச் ரிசல்ட்ஸ் இன் இன்க்ரீஸ் இன் ஓனர்ஸ் ஈக்விட்டி and there will be an associated expense effect which reduces owner's equity by the cost ena revenue la undu capital increase aagum ena profit varadukulla wife income revenue generated and expense kumbodhu it is reducing the equity the net effect of these two effects will reflect either profit or loss ipa eppadi paapom revenue earned during an accounting period and associated expenses to earn the revenue ipo vandirchi then what will be the net effect it will increase the equity due to the revenue effect and it will reduce the equity due to the associated expenses effect okay so the net effect of these two effects will reflect either profit or loss okay in order to correctly arrive at the net result both these aspects must be recognized during the same accounting period ipo inda adukku the same accounting period yengrada nama theriva purinjikalam if in case any of the associated expenses is gone to the next accounting period then the reducing effect will not be true okay appo vandu adhe illana if the revenue is not corresponding to the same accounting period which is supposed to be in advance is recognized as revenue appa and the increase effect undu kudala irukum adhu thappa poyidum so adha dhaan namak therinjikku next one is full disclosure concept full disclosure la mulumiyana disclosure velippadai thanmayana and arikkaya irukkanum financial reports financial information to the users of accounting should be containing full disclosure okay as per this concept all significant information must be disclosed ella mukkiyamaana informationum andha report la irukkanum accounting data should properly be clarified summarized aggregated and explained for the purpose of presenting the financial statements which are useful for the users of accounting information edhella payanadeyakudiya andha payanaligal andha kanakkil பயன்பாட்டினுடைய பயனாளிகள் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு பயன்படக்கூடிய எல்லா அம்சங்களையும் அதில் தெளிவாக மறைக்காம கொடுத்துடணும் ஸோ இட் இம்ப்ளைஸ் தட் அக்கௌண்ட்ஸ் மஸ்ட் பி ப்ரிப்பேர்ட் ஹானஸ்ட்லி அண்ட் ஆல் மெட்டீரியல் இன்ஃபர்மேஷன் ஷுட் பி டிஸ்க்ளோஸ் இன் த அக்கௌண்டிங் ஸ்டேட்மெண்ட் நேர்மையாக ப்ரிப்பேர் பண்ணணும் திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட் பிகாஸ் த மேனேஜ்மெண்ட் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் த ஓனர்ஸ் இன் மோஸ்ட் ஆஃப் த ஆர்கனைசேஷன் இது ஒரு முக்கியமான விஷயம் ஏன்னா அந்த அக்கௌண்டிங் ஃபைனான்ஸ் அக்கௌண்டன்ட் management directors chairman ellame maybe not they are reflecting all the owners adhu only plus and the managers undu maybe they are employees only so avanga dhaan accounting prepare pannadhu ellama pandranga so but they have to give the full disclosure adhu undu romba important because the owners must know all this information the disclosure should be full fair and adequate so that the users of the financial assessments can make correct assessment about the financial position and performance of the business unit eppadina edhella significant and important information adella mulumaiya kodukapadanum fair ah
இது எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாம ஹானஸ்டா ரிப்போர்ட் பண்ணப்படணும். அடிக்வேட், அடிக்வேட்னா அந்த முடிவெடுக்கிறவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்களை குழப்பாத அளவுக்கு முழுமையான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், அதுதான் அந்த முக்கியம். அண்ட் தேர்ஃபோர் தே வில் டேக் த நீடட் அசஸ்மெண்ட் அபவுட் த ஃபைனான்சியல் பொசிஷன். இப்போ அந்த கம்பெனியோட பொசிஷன் எப்படி இருக்குது, அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது, அந்த பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்களால தே கேன் அசஸ் அபவுட் த ஃபைனான்ஸ் பொசிஷன் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் த பிஸ்னஸ். ஸோ ப்ராக்டிக்கலி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நடைமுறையில் this principle emphasizes on the materiality, objectivity and consistency of accounting data which should disclose the true and fair view of the state of affairs of a firm. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். As per Companies Act 1956, full disclosure must be made for such material information which are useful to the users of accounting information. Company Act வந்து இது ஒரு கம்பல்சரி ரூல். அடுத்தது the dual aspect concept. ஸோ டூயல் அஸ்பெக்ட் கான்செப்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். டபுள் என்ட்ரி புக் கீப்பிங் சிஸ்டமே பேஸ்ட் ஆன் டூயல் என்ட்ரி கான்செப்ட் தான். திஸ் பவர்ஃபுல் கான்செப்ட் ரெகனைசஸ் தட் எவ்வரி பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் ஹேஸ் டூயல் இம்பாக்ட் ஆன் த ஃபைனான்சியல் பொசிஷன். எல்லாத்தையும் ரெண்டு அந்த ரெட்டை இருக்கு, அழகு இருக்குது. ஏன்னா ஒன்று, ஃபார் எவ்வரி டெபிட் தெர் இஸ் எ கரஸ்பாண்டிங் அண்ட் ஈக்குவல் கிரெடிட். ஓகே, டெபிட் அண்ட் கிரெடிட் ஒரு தராசு தட்டு வச்சோம்னா அப்படி சமமாக நிற்கணும். டெபிட்னா வாட் கம்ஸ் இன் and credit na what goes out. இப்ப இத சில நம்ம இத உன உதாரணங்களை பார்த்தோம்னா, for every debit there is a corresponding and equal credit to பார்த்தோம் இல்லையா. Thus accounting systems are set up to simultaneously record both these aspects of every transaction. That is why it is called as double entry system of accounting. ஒரு எக்ஸாம்பிள் transaction overall கொஞ்சம் எடுத்துக்குறோம். Capital introduced, owner கொண்டு வர capital முதலீடு வருது, introduce பண்ணும்போது அப்போ என்ன பண்ணுறோம், டெபிட் அஸ்பெக்ட் அது என்ன, கேஷாவோ பேங்காவோ பேங்க்கில் உள்ள செக்காவோ அந்த கேபிட்டல் வருது, இல்லைனா அசட்டாவோ ஏதோ ஒன்று வருது. அது அப்படி நம்ம கேஷில் கேஷில் டெபிட் பண்ணுறோம், அப்புறம் பேங்க்கில் செக்கு இல்லை எப்படி பேங்க் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொன்னாக்கா பேங்க் அக்கௌண்ட்டில் டெபிட் பண்ணிடுவோம். இல்லை அசட் கொண்டு வந்தாலும் பர்னிச்சரோ பில்டிங்கோ ஏதோ கொடுத்தாருனாக்கா அது அந்த அக்கௌண்ட்டில் நம்ம டெபிட் பண்ணிடுவோம். ஸோ ஈக்குவல் அண்ட் கிரெடிட் என்னன்னா கேபிட்டல் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவோம், பார்ட்னர்ஸாக இருந்தாலும் அப்படி தான். அடுத்தது பர்ச்சேசஸ். இப்போ ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் டிரான்சாக்ஷன் பண்ணால் அதில் உள்ள டபுள் எஸ்பெக்ட் டூஎல் எஸ்பெக்ட் என்னன்னாக்கா டெபிட்ல பர்ச்சேஸ் அக்கௌண்ட் பண்ணுறோம், கிரெடிட் வந்து கேஷில் இருந்து பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம்னா கேஷ் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணுறோம், பேங்க்லேருந்து பணம் கொடுத்துருந்தோம்னா பேங்க் அக்கௌண்ட், இல்லை கிரெடிட்டர்ஸுக்கு அவங்க பேரில் கிரெடிட் பண்ணிடுறோம். நம்ம கடன் சொல்லி வாங்கிட்டோம்னா அவங்க பேரில் கிரெடிட் பண்ணிடுறோம். ஓகே, அதான் நம்ம வந்து இல்லைனா பில்ஸ் பேபிள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம். அடுத்தது சேல்ஸ் விற்பனை. அப்போ கேஷ் வந்துருச்சு அதை டெபிட் பண்ணிடுறோம், இல்லைனா பேங்க்கில் பணத்தை போட்டுடுறோம், இல்லைன்னா இந்த டெட்டர்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பற்று டெபிட் பண்ணிடுவோம், சேல்ஸ் அக்கௌண்ட் கிரெடிட் பண்ணிக்கிறோம். எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட், எக்ஸ்பென்ஸ் எந்தெந்த எக்ஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டோ, ரெண்ட்னா ரெண்ட் அக்கௌண்ட்டு, எலக்ட்ரிசிட்டி வாட்டர்னா அது, சேலரினா சேலரி அக்கௌண்ட்டு, அந்த மாதிரி பர்டிகுலர் ஹெட்டில் எக்ஸ்பென்ஸ் அக்கௌண்ட்டை டெபிட் பண்ணுறோம். அது கேஷ் கொடுத்தா கேஷு, பேங்க்கு அந்த மாதிரி பர்டிகுலர் இதில், இல்லை அவுட்ஸ்டாண்டிங் ஆனிச்சுன்னா அந்த அவுட்ஸ்டாண்டிங்னு போட்டு கிரெடிட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இன்கம் அதே மாதிரி, இன்கம் வாங்கி கேஷு இல்லை பேங்க்கு அக்கௌண்ட்டில் போடுறோம், அதே மாதிரி பர்டிகுலர் அக்கௌண்ட் ரெண்ட்டு இல்லைனா கமிஷன் என்னவோ அதை வந்து அந்த பர்டிகுலர் ஹெட்டில் நம்ம கிரெடிட் பண்ணிடுவோம். ஸோ திஸ் இஸ் த மீனிங் ஆஃப் ரியல் அஸ்பெக்ட். ஃப்ரம் திஸ் கான்செப்ட் அரைசஸ் த பேசிக் அக்கௌண்டிங் ஈக்குவேஷன். இதனால என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அசட்ஸ்னா அசட்ஸ் சொத்து ஈக்குவல் டு கேபிட்டல் பிளஸ் லியபிலிட்டிஸ். என்ன அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கம்பெனிக்குள்ள சொத்து எல்லாம் எப்படி வருதுன்னா, ஒன்று ஓனர் கொடுத்த முதலீடு பணம் கேபிட்டலாக இருக்கணும், ப்ளஸ் நம்ம வெளியிலேருந்து வாங்கின கடனாக இருக்கணும், இல்லைனா சரக்கு வாங்கி விற்றுருப்போம் காசு நம்மள்ட்ட இருக்கும், அதெல்லாம் சேர்ந்து இப்போ சொத்தாக இருக்குது. ஆனால் இன்னும் அந்த கொடுக்க வேண்டிய பணம் இங்கே இருக்குது, அதான் வந்து அவுட்ஸ்டாண்டிங், அதாவது எக்ஸ்டர்னல் லியபிலிட்டிஸ்னு சொல்லுது. இது கேபிட்டல், டோட்டலாக ரெண்டையும் சேர்த்து நம்ம லியபிலிட்டிஸ்னு சொல்லலாம். ஆனால் கேபிட்டல் வந்து இன்டர்னல் லியபிலிட்டிஸ், இது வந்து எக்ஸ்டர்னல் லியபிலிட்டிஸ் நம்ம பார்க்கலாம். இதை பற்றினா நம்ம விரிவாக பார்ப்போம், இதான் நம்ம மெயின். ஸோ இந்த நம்ம டூயல் அஸ்பெக்ட் அஸ்பெக்ட் கான்செப்ட் வந்து இந்த ஈக்குவேஷனில் கொண்டு வந்து நம்மளை கொண்டு வந்து முடிக்குது. இப்போ தேர்ஃபோர் த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்டிங் நம்ம பார்த்துருப்போம், அதுவுமே பேஸ்ட் ஆன் டூயல் அஸ்பெக்ட் கான்செப்ட் தான். உதாரணமாக பர்சனல் அக்கௌண்ட்ஸு, ரியல் அக்கௌண்ட்ஸ் அண்ட் நாமினல் அக்கௌண்ட்ஸ். ஓகே, இப்போ வந்து பார்ப்போம் ரெப்ரஸன்டேட்டிவ் பர்சனல் அக்கௌண்ட்ஸாக நம்ம பர்சனல் அக்கௌண்ட்ஸாக கணக்கிடுவோம். ஓகே, இப்போ டெபிட் த ரிசீவர் அண்ட் கிரெடிட் த கிவர், இதான் கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் அக்கௌண்டிங்கில். அதே மாதிரி ரியல் அக்கௌண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா டெபிட் வாட் கம்ஸ் இன், கிரெடிட் வாட் கோஸ் அவுட். அண்ட் நாமினல் அக்கௌண்ட்ஸில் டெபிட் ஆல் எக்ஸ்பென்சஸ் அண்ட் லாசஸ், கிரெடிட் ஆல் இன்கம்ஸ் அண்ட் கெயின்ஸ்.
So the dual aspect concept la the golden rules of accounting form a irukku. This is the reason why we use the double entry accounting system, based on which journal entries are prepared or subsidiary ledgers are prepared and ledger accounts are prepared. Then we get trial balance and profit and final accounts ella prepare panrom. Adutathu verifiable objective evidence concept. Verifiable objective evidence da or authenticity or aadharam nama or transaction accounting record la elugonumna summa number one yaani kalvai kuduthathu puliki puluvai kuduthathu appadina ellikka mudiyadhu adukku bill varu proper ah bill panam kuduthu aadharam bank mulama transfer ah cashier poja cashier signu ellame nama correct ah irukkanum abingiradha verifiable objective evidence concept. Under this principle, accounting data must be verified. In other words, documentary evidence, that is, a voucher, now we have said, debit note, credit note, invoice, bill, cash bill, credit memo, all that we have said, now we have to, that is, documents. But, and voucher information, that is, in other words, documentary evidence of transaction must be made, which are capable of verification by an independent expert. அது வந்து நானே ஒரு வவுச்சர் கிரியேட் பண்ணி நானே இதை பார்த்துக்கிட்டு இதுதான் வவுச்சர் அப்படின்னு சொல்றது அல்ல. ஒரு ஒரு ஆடிட்டர் ஆர் இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டி செக் தட் அண்ட் ஹி மேக் ஷுர் தட் இட் இஸ் ஆதென்டிகேட்டட் ஆப்ஜெக்டிவ் எவிடன்ஸ் ஃபார் தட் டிரான்சாக்ஷன் சொல்லணும். அதனால தான் பெரிய பெரிய கம்பெனியில் ஆடிட்டிங் கான்செப்ட் அங்கே இருக்குது. இன் த அப்சன்ஸ் ஆஃப் சச் வெரிஃபிகேஷன் த டேட்டா விச் வில் பி அவைலபிள் வில் நெய்தர் பி ரிலையபிள் நார் பி டிபெண்டபிள். ஏன்னா இந்த மாதிரி இல்லைன்னாக்கா அந்த டேட்டா நம்ம நம்ப முடியாது. ஓகே, அந்த கணக்கை நம்ம நம்ப முடியாது. டி ஷுட் பி பியாஸ்ட் டேட்டா. ஸோ வெரிஃபியபிள் அண்ட் ஆப்ஜெக்டிவ் என்ஷூர்ஸ் ஆத்தென்டிசிட்டி. அது வந்து ஒரு ஆதாரபூர்வமான வந்து அதிகாரபூர்வமானது அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஒரு விஷயம். அடுத்தது வந்து அக்யூரசி கரெக்டாக இருக்குது இந்த டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதுக்கும் அந்த ஆப்ஜெக்டிவ் அந்த ரிசிப்ட் தான் அந்த வவுச்சர் தான் பிரதான டாக்குமெண்ட் தான் பிரதான அம்சம். அப்புறம் வி கேன் டிபெண்ட் ஆன் தட் டிபெண்டபிலிட்டி அண்ட் வி கேன் ரிலை ஆன் தட் ரிலையபிலிட்டி நம்ப செயல்பட முடியும். ட்ரஸ்ட் வர்த்தினஸ் ஓகே நம்பிக்கை தான். தட் ஆர் வெரி யூஸ்ஃபுல் ஃபார் த பர்பஸ் ஆஃப் டிஸ்பிளேயிங் த அக்கௌண்டிங் டேட்டா அண்ட் இன்ஃபர்மேஷன் டு த. அடுத்தது ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் கான்செப்ட். பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் ஆர் ஆல்வேஸ் ரெக்கார்டட் அட் த ஆக்சுவல் காஸ்ட் அட் விச் தே ஆர் ஆக்சுவலி அண்டர்டேக்கன். நம்ம ஒரு பொருளை வாங்கணும்னா என்ன காஸ்ட் கொடுத்து வாங்கணுமோ அவன் மார்க்கெட்டில் முதல்ல கொடுத்த கொட்டேஷன் ரேட்டோ இல்லை அடுத்த கடைக்காரர் என்ன ரேட் விற்கிறாரோ அந்த ரேட்டில் நம்ம திடீர்னு வாங்கிட்டு வரும்போது விலை கூட்டியிருக்கோம் அந்த ரேட்டில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது. நம்ம என்ன ரேட்டு கொடுத்து த பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் ஆல்வேஸ் ரெக்கார்டட் அட் ஆக்சுவல் காஸ்ட் அட் விச் தே ஆர் ஆக்சுவலி பர்ச்சேஸ் ஆர் அண்டர்டேக்கர். அதான் அங்கே முக்கியம். திஸ் இஸ் கால்டு ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட். தேர்ஃபோர் அதுதான் முடிஞ்சிருச்சு வரலாறு நம்ம வாங்கினது வரலாறு. ஸோ திஸ் இஸ் கால்டு ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் அண்ட் தஸ் அண்ட் அசட் இஸ் ரெக்கார்டட் இன் த புக்ஸ் ஆஃப் புக்ஸ் on the basis of historical on the basis of the historical cost that is the acquisition cost adha nam purchase panna illa adu utpatti panna adha cost which will be the base for all further accounting and the historical cost da kalakkala thodarndu kalakalama vandikitte irukku. Okay, adha maatranum appdi sonna adhukku sila vidhimurigal accounting rules irukku adhu eppa apdigiradhu realization of assets ingala nam prepare paapom udara putha or partner varum நம்மகிட்ட இருக்க அசெட்ஸை ரீவேல்யூ பண்ணலாம் அதெல்லாம் வந்து நம்ம பார்ட்டிசிப் அக்கௌண்டிங்லாம் படிக்கும்போது நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ வந்து மெயினாக அக்கௌண்டிங்கில் அந்த ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் அப்படி தொடரும். இட் டஸ் நாட் மீன் தட் த அசெட் வில் ஆல்வேஸ் பி ஷோல்ட் அட் த காஸ்ட். இதை தான் நான் சொல்கிறது. இட் இஸ் ரெக்கார்டட் அட் காஸ்ட் அட் த டைம் ஆஃப் இட்ஸ் பர்ச்சேஸ் பட் இட் சிஸ்டமேட்டிக்கலி ரெடியூஸ் இன் த புக் வேல்யூ பை சார்ஜிங் டெபிசிஷன். சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஃபர்னிச்சர் இருக்கு நம்ம வாங்கின ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட்டில் ரெக்கார்ட் பண்ணிடுவோம். அந்த ஃபர்னிச்சர் ஒரு 6 வருஷத்துக்கு தொடர்ந்து யூஸ் ஆகும் இல்லை 5 வருஷத்துக்கு தொடர்ந்து யூஸ் ஆகும். வருஷம் வருஷம் நம்ம டெப்ரிசியேஷன் கால்குலேட் பண்ணி கழிச்சுக்கிட்டே வருவோம். தட் மீன்ஸ் வி ஆர் ரெடியூசிங் த அசெட் வேல்யூ ஃப்ரம் த ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட். அது ஒன்று. அதே மாதிரி ஒரு சொத்து இருக்கும் பில்டிங்கோ இல்லை ஒரு நல்ல வேல்யூபிள் சொத்து இருக்கும் மெஷினரி எல்லாமே இருக்கும் கம்பெனியுடைய குட்வில் வரைக்கும் இருக்கும் புதுசாக ஒரு பார்ட்னர்ஷிப்போ ஒரு இது புதுசாக ஒரு இல்லை ஒரு டேக் ஓவர் ஆஃப் த கம்பெனிங்கும் போது அதுக்கு ஒரு ரீவேல்யூஷன் பண்ணும்போதும் அந்த வேல்யூ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Historical cost is clearly the most objective, reliable and verifiable value of the lot. There is a cost method in the historical cost, but we are not reliable. But the confusion is not valid. Historical cost convention, this is a convention. Historical cost convention requires
assets to be recorded at their historical value unless it is prudent to recognize a lower value. Example, due to impairment. அப்படி என்ன அர்த்தம்? இப்போ குறைபாடுகள் இருந்துச்சுனா, due to impairment சொல்றோம் இல்லையா, ஏதாவது ஒரு வேல்யூல குறைபாடுகள் இருந்தா கூட அப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு விவேகமான முடிவு எடுக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம என்ன டெப்ரிஷியேட் பண்ணி எடுத்துக்கிறோமா இல்லை ரீவேல்யூ பண்ணி எடுத்துக்கிறோமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தருணங்கள் இல்லாத பட்சத்தில் அன்லஸ் இட் இஸ் ப்ரூடன்ட் டு ரெகனைஸ் எ லோயர் வேல்யூ வி ஹவ் டு டிபெண்ட் ஆன் ஹிஸ்டாரிக்கல் வேல்யூ. அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் இஸ் தேர்ஃபோர் த டிஃபால்ட் வேல்யூ அசைன் டு அசெட். இதுதான் இயல்பான வேல்யூ. ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் டிஃபால்ட் வேல்யூ, கன்ஃபியூஷனும் இல்லாமல் அந்த வேல்யூ தான் நம்ம பின்பற்றணும். The cost concept has the following limitation. The historical cost concept வந்து சில லிமிடேஷன்ஸ் இருக்கு. என்ன லிமிடேஷன்? In an inflationary situation, when prices of commodities increase, inflation பணவீக்கம் அந்த மாதிரி உள்ள டைத்தில் பொருளுடைய விலைகள்லாம் ஏறும். அப்போ வந்து ஸ்டில் அவர் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஷோ த வேல்யூ ஆர் லெஸ் தேன் த மார்க்கெட் வேல்யூ. வேல்யூ த அசட்ஸ் அஸ் ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் மே நாட் ரெப்ரசென்ட் த ட்ரூ பொசிஷன் ஆஃப் த பிஸ்னஸ். விலையெல்லாம் மார்க்கெட்டு பூரா ஏறிச்சு, நம்ம புக்கில் மட்டும் விலை குறைச்சிருக்குங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அப்போ வந்து ஒரு கவலையாக இருக்கும். அந்த மாதிரி டைத்தில் வந்து இதை அந்த ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட் மெத்தடு யாரால் அந்த வரலாறு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் வரும், ஒரு தார்மீக கோபம். ஓகே, த ரிசல்ட்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் யூனிட்ஸ் எஸ்டாப்ளிஷ்ட் அட் டிஃப்ரெண்ட் டேட்ஸ் ஆர் நாட் கம்பரபிள் இஃப் அசட்ஸ் ஆர் ரெக்கார்டட் ஆன் ஹிஸ்டாரிக்கல் பேசிஸ். இது இன்னொன்று, அந்த டைத்தில் வந்து ரெண்டு புதுசாக மார்க்கெட்டோட உள்ள இன்னொரு கம்பெனியினுடைய அசட்டையும் நம்ம கம்பெனியில் ஹிஸ்டாரிக்கல் வேல்யூவில் புக்கில் காமிக்கிற அசட்டையும் கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா ரெண்டும் டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்கும். Assets which do not have acquisition cost, such as human resources, are not recognized under this concept. So, நல்ல மேனேஜர் எம்ப்ளாய் பண்ணியிருப்போம், அது மாதிரி சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ரெகனைஸ் பண்ணி இதில் ஹிஸ்டாரிக்கல் காஸ்ட்லாம் போட முடியாது. அடுத்தது பேலன்ஸ் ஷீட் ஈக்குவேஷன் கான்செப்ட். இதுவும் கிட்டத்தட்ட வந்து இந்த டியூயல் அஸ்பெக்ட் கான்செப்ட் மாதிரி தான். அண்டர் திஸ் பிரின்சிபல் ஆல் விச் ஹஸ் பீன் ரிசீவ்ட் பை அஸ் மஸ்ட் பி ஈக்குவல் டு தட் ஹஸ் பீன் கிவன் பை as and needless to say that receipts are clarified as debits and giving is clarified as credits. இது வந்து the balance sheet equation வரும்போது இங்க வந்து debit credit இருக்கிறத மறந்துடணும். ஓகே, அந்த debit credit எப்படி மாறுது அப்படின்னா, first initially it is starting as receipts and payments, but balance sheet வரும்போது assets and liabilities மாறுது சொத்து. அப்ப basic equation எப்படி வருதுன்னா, debit equal credit இருக்கிறது வந்து naturally all the debits and credits of the business transactions are resulting to the following equation. Everybody equation, assets inda poga liabilities. Appa assets la edalla, appa assets la undu expenses plus loss, assets plus expenses plus losses oru pakkam, adhe mari liability plus revenue plus gains idhu oru pakkam, appadi varum. Appa assets அதாவது எக்ஸ்பென்சஸ் அண்ட் லாசஸ் ஒரு பக்கமும் ரெவன்யூ அண்ட் கெயின்ஸ் ஒரு பக்கமும் நம்ம கழிச்சிட்டோம்னாக்கா, இந்த ரெண்டு ஐட்டத்திலும் நம்ம கழிச்சிட்டோம்னா, த ஈக்குவேஷன் ஃபைனலி பிகம் அசட்ஸ் ஈக்குவல் லியபிலிட்டிஸ் ஆர் அசட்ஸ் ஈக்குவல் ஈக்குவிட்டிஸ் பிளஸ் எக்ஸ்டர்னல் லியபிலிட்டிஸ். அப்படின்னா இன்டர்னல் லியபிலிட்டிஸ் பிளஸ் எக்ஸ்டர்னல் லியபிலிட்டிஸ். ஈக்குவிட்டிஸ்னா ஓனருடைய ஓனர்ஷிப்புடைய கேபிட்டல் எல்லாம் வந்துடும். அவங்க போட்ட முதலீடு பிளஸ் ப்ராஃபிட் ஆர் லாஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணது ஈக்குவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். So assets are what the company owns. அது கம்பெனிக்குள்ள சொத்துக்கள் எல்லாம் அசட்டு. லியபிலிட்டிஸ் ஆர் வாட் த கம்பெனி ஓன்ஸ், அது கம்பெனியோட பொறுப்புகள் எல்லாம் வந்து லியபிலிட்டிஸ். கேபிட்டல் இஸ் வாட் ஹாஸ் பீன் இன்வெஸ்டட் இன் த பிஸ்னஸ். கேபிட்டல் வந்து அந்த முதலாளிமார்கள் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணது, அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அந்த கம்பெனியில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம் அதுதான் இன்வெஸ்ட் பண்ணி அது ஏர்ன் பண்ண இன்கம் சேர்ந்து தான் கேபிட்டல் அப்படிங்கிறத பார்க்கணும். So, summary, revenue realization concept. Revenue should be recorded only when it is realized. This is the key point. Matching concept, both the effects of revenue and the expenses of a given business event must be recognized in the same accounting period. That is full disclosure concept. It implies that the accounts must be prepared honestly and all material information should be disclosed in the accounting statement. Dual aspect concept. Every business transaction has dual impact on the financial position. For every debit, there is a corresponding and equal credit. About a verifiable objective evidence concept. Documentary evidence of transactions must be made
which are capable of verification by an independent respect, independent auditor and the like. Historical cost concept. Business transactions are always recorded at the actual cost at which they are actually undertaken. This is called historical cost. Another balance sheet equation concept. The balance sheet is based on the fundamental equation, that is assets equal liabilities plus equity. In detail, this can be expanded or explained as assets plus expenses plus losses equal capital plus liabilities plus revenue plus gains. That comes equity equal assets minus external liabilities. Adha finala the equity nu paatha owner ku minchirad enna appdi purinjikittomna ana company oda sottil irundhu veliya external liabilities la porupu ella kalichittomna meedhi minchiradhu da equity. Adha and the owner kadasiya eduthukolla kudiya panam. Thank you ella polum irivalukku. Mail or WhatsApp your questions, opinions are welcome. And please read my notes. If you want to read my notes, send me a comment through your my YouTube channel of this video lecture, or you can send me email also. My email ID is given. And please educate by sharing and caring to other students who are in need. And my email ID is nsmsh@yahoo.com. And I have website also www.nsmsh.net, in which I have put all multiple choice questions. I am also updating now in this part. Acknowledgement with thanks. Contents based on textbooks, study materials of the Institute of Chartered Accountants of India and the Institute of Cost and Management Accountants of India, and also from 11th standard textbooks of Tamil Nadu State Board, prepared and presented by NSM Sahur Hamid. எல்லா போலும் இறைவனுக்கே.